இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய நானாஞ்சலசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। कृष्ण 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 हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. மாதாஜி, என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்கா? இருக்கு மாதாஜி. நம்ம 15 ஸ்லோகங்கள் படிச்சிருக்கேன். 16வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம பார்க்கணும். 6 हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. தியான யோகத்துல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். லேடர் அப்படின்னா என்ன, அந்த பக்குவமான நிலை அப்படின்னா என்ன, யோகி அப்படிங்கிறவங்களுக்கும் பக்தர்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறதெல்லாம் பகவான் நம்மளுக்கு சொன்னார். புலன் நுகர்ச்சிகளை துறக்காம ஒரு யோகி ஆக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சாப்டர்ல ரொம்ப பெரும்பான்மையான ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது.
அது ஒரு யோகி அப்படின்னா அவளுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கும், அவன் எப்படியெல்லாம் தன்னோட மனச வந்து கண்ட்ரோல் பண்றான் அப்படிங்கிறத பத்தி தான் பெரும்பான்மையான ஸ்லோகங்கள நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த 16வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நாத்யஸ்னஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தம் அநாஸ்னதக ந சாபி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிகக் குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிகக் குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. பகவான் இங்க எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும் அப்படிங்கிறதுக்கு கூட இங்க சொல்றார். உணவையும், உறக்கத்தையும் வந்து டிசிப்ளின்டா வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். அதே பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதரும் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உணவையும் உறக்கத்தையும் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று யோகிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. அதிகமாக உண்பது என்றால் ஆத்மாவையும் உடலையும் சேர்த்து வைக்க எவ்வளவு தேவையோ அதற்கும் மேல் உண்பதாகும். நமக்கு ஆத்மா இருக்கு, உடல் இருக்கு, ரெண்டையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அளவா சாப்பிட்டா போதும். எப்பவுமே வந்து அரை வயிறு சாப்பிடணும், அரை வயிறு வந்து காத்து இருக்கணும், அரை வயிறு வந்து தண்ணி இருக்கணும், இதுதான். ஆனா வயிறு முட்டை சாப்பிடுறது அப்படிங்கிறது வந்து அது நம்மளை வந்து ரொம்ப கீழ தள்ளிடும். ஏன்னா நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய தூங்கணும். அதுவும் இல்லாம எதையெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு கூட பகவான் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாரு. இங்க ஸ்ரீல பிரபுபாதரும் அதையே சொல்றாரு. தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பால் போன்றவை வந்து நிறைய நம்மளுக்கு தேவைக்கு நல்லா கிடைக்குது. அப்படி இருக்கும்போது மிருகங்களை வந்து கொன்னு சாப்பிட வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்ல. அப்போ எளிய உணவு அது சத்துவ குணத்துல இருக்கணும். அப்போ மாமிச உணவு அப்படிங்கிறது வந்து நம்மள வந்து தமோ குணத்துல தள்ளிடும். அதனால மாமிச உணவு, மது அருந்துதல், புகைப்பிடித்தல், பகவானுக்கு படைக்காத உணவ சாப்பிடுதல், இது எல்லாமே வந்து களங்கப்பட்ட பொருள்கள். சோ இது வந்து பாவ விளைவுகள தான் நம்மளுக்கு ஏற்படுத்தும். அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுகிறது. அதே மாரி உறக்கம் அப்படின்னா கூட எவ்ளோ நேரம் 6 மணி நேரம் உறங்கினா போதும் அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ 6 மணி நேரத்துக்கு மேல உறங்குபவன் வந்து நிச்சயமாக வந்து தமோ குணத்தில் இருக்கிறான். அதுல பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதனால அவன் வந்து சோம்பேறியா இருப்பான். அளவு கடந்து உறங்குபவன் வந்து யோகத்தை பயிலவே முடியாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ எப்பவுமே உறங்குதல் அப்படிங்கிற அந்த அந்த அதை இத பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நிறைய உண்பவன், நிறைய உறங்குபவன் யோகியாக முடியாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நெறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, லேட் நைட்ல வந்து லேட் நைட் ஆயிடும். அவங்க உறங்குவதற்கு தூங்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா, மொபைல் பார்த்துட்டு இருப்பாங்க, டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, அப்புறம் வந்து லேப்டாப்ல இருப்பாங்க, கேம்ஸ் விளையாடுவாங்க. அது மட்டும் கிடையாது, நைட் ஷிஃப்ட். இப்ப ஐடி கம்பெனிஸ்லலாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நைட் ஷிஃப்ட் அந்த மாரி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? சோ அப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இயற்கைக்கு எதிராக செயல்படுகிறோம். எப்படி நம்ம இயற்கைக்கு எதிராக செயல்படுகிறோம் அப்படின்னா, இவ்ளோ நேரம் வந்து வேலை செய்யணும். இவ்வளவு நேரத்திலிருந்து இவ்ளோ நேரம் உறங்கணும் அப்படின்னு ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? அத வந்து டிசிப்ளின்டா வச்சிருக்கணும் அப்படின்னு. அப்போ உறங்கும்போது உறங்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நைட் 9 மணிக்கு படுத்துறணும். நான் காலையில வந்து ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒழுக்கத்துக்கு நம்ம கொண்டு வந்துரணும். அத நம்ம மீறி செயல்படும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உறங்கும் போது தான் நம் உடம்புல இருக்கிற இன்னர் பார்ட்ஸ் எல்லாம் தன்னுடைய கழிவுகளை வெளியே தள்ளும். அப்போ உறங்க வேண்டிய அந்த நேரத்துல உட்கார்ந்துட்டு நம்ம வேலை செய்யறது, மொபைல் பார்க்கறது, Facebookஅ பார்க்கறது, Instagram பார்க்கறது, இந்த மாரி இருக்கும்போது நம்மளுடைய உறக்கம் தடைபடுகிறது. அப்ப நம்மளுக்கு இயற்கைக்கு எதிராக செயல்படும்போது, நம்மளுடைய இன்னர் பார்ட்ஸ் வந்து தன்னுடைய அந்த கழிவுகளை வெளியேற்ற முடியாமல், நம்மளுக்கு அது என்னவா மாறுது? ஹெல்த் இஷ்யூஸா நம்மளுக்கு மாறிடுது. அதனால தான் வந்து இங்க நம்மளுடைய உணவு பழக்கத்தையும், உறங்கும் பழக்கத்தையும் நெறிப்படுத்த வேண்டும். அவ்வாறு நெறிப்படுத்தாதவன் ஒரு யோகியாக முடியாது. அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. இது நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். லெவல் 1லயே. சும்மா இதுக்காக குடுத்திருக்காங்க. அந்த 8 அங்கங்கள் என்ன? அஷ்டாங்க யோகம் அப்படின்னா என்னென்ன இருக்குது? அப்படின்னு யம, நியம, ஆசன,
பிராணியாம, பிரத்யாகார, தாரண, தியான, சமாதி அப்படிங்கிறது. சோ இந்த 8 விதமான நிலைகள் தான் வந்து அஷ்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவா லெவல் 1ல நம்ம பார்த்துட்டோம். இது ஒண்ணொண்ணும் என்ன அப்படின்னு தான் இங்க சொல்லியிருக்காங்க. இங்க 17வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சாத்வீகமான உணவு உறக்கம் பற்றி தான் மறுபடியும் சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பகவான் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். யுக்தாகார விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்ககா. 18 படிச்சிடுறேன். யதா விநியதம் சித்தம் ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்பృஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யை உச்யதே ததா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். உண்ணுதல், சோ டைமுக்கு சாப்பிடுறது, சோ இத மட்டும்தான் சாப்பிடுறது, கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடுறது அப்படி கிடையாது. டிசிப்ளின்டா இந்த டைம்க்கு நான் பிரசாதம், இது பிரசாத நேரம், பிரசாதத்தை மட்டுமே உண்ணுவது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டிசிப்ளின்டா இருக்கணும். அதே மாதிரி எதை சாப்பிடுறது அப்படிங்கிற சாத்வீகமான உணவுகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளுதல், பகவானுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமா எடுத்துக்கிறது. உறங்கும் போதும் அதே மாதிரிதான். உழைத்தல், நீங்க உழைத்தல் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு அளவுக்கு அதிகமா உழைக்கிறவனை வந்து ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு கழுதைக்கு சமம்னு சொல்லுவார். அந்த கழுதைய வந்து ஒரு எஜமானர் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவன் அந்த முதுகுல வந்து மூட்டையை ஏத்திக்கிட்டே இருக்கிறான். அதுவும் வந்து கஷ்டப்பட்டு சுமந்துட்டு போய்க்கிட்டே இருக்குது. அந்த கழுதைக்கு தெரியல, அத அவுத்து விட்டா அங்க இருக்கிற புல்ல மேய்ஞ்சே தன்னோட வயித்தை நிரப்பிக்க முடியும். ஆனா ஒரு சின்ன புல்லுக்கட்டுக்காக அந்த எஜமான் கிட்ட ஒரு அடிமை மாறி அவன் ஏத்தி வைக்கிற சுமையெல்லாம் ஏத்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி நம்மளும் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஜென்மத்துக்கு வயிற்றுக்கு சாப்பாடு, இருக்க இடம், அந்த அடிப்படை தேவைகள் நம்மளுக்கு போதும். அளவா இருந்தா போதும். அளவுக்கு மீறி எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரிதான் கேளிக்கைகள் ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தி ஒரு டிசிப்ளின்ல கொண்டு வந்துடணும் அப்படிங்கறத இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ பியாண்ட் நார்மல் அவர்ஸ் நம்ம வேலை செய்ய தேவையில்லை அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் பொருளுரையில என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல், இந்நான்கும் உடலின் உந்துதல்கள். சோ ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த உந்துதல்கள் கண்டிப்பாக இருக்கும். சோ இவற்றுக்கு தேவை இத வந்து இதுக்காக வந்து நிறைய கடினமா உழைக்க வேண்டி இருக்கிறது. சோ யோக பயிற்சியின் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். இந்த மாதிரியான கடினமான உழைப்பு என்ன பண்ணும் நம்மள அப்படின்னா, யோகம் அதாவது பக்திக்கு ஆன்மீகத்துக்கு வரவிடாம தடுத்துரும். ஏன்னா நம்மளுக்கு அந்த கடின உழைப்புலயே நம்ம டைம் எல்லாம் போயிடுச்சுன்னா, நம்ம வந்து ஏற்கனவே இந்த கலியுகத்துல மக்கள் எல்லாருமே எப்படி இருக்கிறோம்? ஆன்மீக சிந்தனையே இல்லாம இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்காக நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது, நம்முடைய டைம் எல்லாம் அதிலேயே செலவாயிட்டு, நம்ம ஆன்மீகத்த பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். உண்ணுதலை பொறுத்தவரை புனிதப்படுத்தப்பட்ட உணவை, அதாவது பிரசாதத்த மட்டும் தான் சாப்பிடணும். சோ அப்படிங்கிறத வந்து நம்ம பழக்கப்படுத்திட்டா வந்து அது வந்து நம்ம வந்து நம்மளுடைய அந்த உணவு பழக்கத்தை நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்க முடியும். சோ கீதையின்படி 9.26 கிருஷ்ணருக்கு காய்கறிகள், பழங்கள், பூக்கள், தானியங்கள், பால் போன்றவற்றை அர்ப்பணிக்கலாம். சோ இது வந்து ஏன் இந்த உணவு மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னா, இந்த உணவு வந்து நம்மளுக்கு சத்துவ குணத்தை கொடுக்கும். அப்போ இந்த உணவை வந்து நம்ம பகவானுக்கு படைச்சு நம்மளும் எடுத்துக்கலாம். உறக்கத்தை பொறுத்தவரை கிருஷ்ண தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் தன்னோட கடமையை செய்வதில ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து அவன் உறங்க மாட்டான். சோ ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க, இஸ்கான்ல இருக்கிறவங்க எல்லாம் 3 மணிக்கே எழுந்துப்பாங்க. ஏன்னா 4:30 மணிக்கு ஆரத்தி ஆரம்பமாயிடும். அதனால அதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு, குளிச்சு, அ ப ஆல்டர் வந்து ரெடி பண்றது, பகவானுக்கு அலங்காரம் பண்றது, அந்த மாரி வேலைகள்ல அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. சோ அவ்யர்த்த காலத்துவம் தனது வாழ்வின் ஒரு நிமிடத்தை கூட இறைவனின் தொண்டில் ஈடுபடாமல் கழிப்பதை கிருஷ்ண பக்தனால் தாங்க முடியாது.
ஒரு பியோர் டிவோட்டி அப்படின்னா அவருடைய ஒவ்வொரு நிமிஷமும் கிருஷ்ண பக்திக்காகவே செலவிடுறாரு. ஒரு நிமிஷத்த கூட மத்த விஷயத்துக்கு அவர் செலவிட அவர் விரும்புவது கிடையாது. சோ கிருஷ்ணர் இல்லாத ஒரு நிமிடம் கூட அவருடைய வாழ்க்கையில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. 18வது ஸ்லோகம், யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். யார் அந்த யோகத்தை நன்கு கற்றுக்கொண்டு யார் அதுல வெற்றி பெறாங்க அப்படின்னா, மனதினுடைய செயல்களை ஒழுங்குபடுத்தி, மனசு எப்பவுமே கற்பனையிலேயே மிதந்துகிட்டு இருக்கும். சோ அந்த மாதிரி கற்பனைகள் எல்லாம் இல்லாம அத டிசிப்ளின்டா வச்சிருக்கிறது. ஒரு கடிவாளம் போட்டு கையில இறுக்கி பிடிச்சு நம்ம அத கண்ட்ரோல் பண்றது நம்ம அறிவின் மூலமாக. அப்புறம் ஜட ஆசைகளில் இருந்து விடுபட்டு சொல்லும், மனசு சொல்லும் இது வாங்கலாம் அது வாங்கலாம் அப்படின்னு நிறைய ஆசைகளை தூண்டிவிடும். சோ அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி ரெண்டுல இருந்தும் விடுபட்டவனாலதான் யோகத்துல ஜெயிக்க முடியும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய இந்த பொருளுரையில என்ன சொல்றாரு அப்படின்னா, யோகி அப்படிங்கிறவர் காமத்தை முதன்மையாக கொண்ட எல்லா ஜட இச்சைகளையும் துறந்துள்ளான். அவனுக்கு காமமே கிடையாது, ஆசைகளே கிடையாது ஒரு யோகிக்கு. சோ அவன் சாதாரண மனிதன் செயல்களில் இருந்து வேறுபடுகிறான். இதுதான் சாதாரண மனிதனுக்கும் ஒரு யோகிக்கும் உள்ள வித்தியாசம். என்னன்னா அவனுக்கு ஆசைகளே கிடையாது. இவருக்கு நிறைய ஆசைகள் இருக்கிறது சாதாரண மனிதனுக்கு. எல்லாவித ஜட ஆசையும் தன்னை இனிமேல் தொந்தரவு செய்யாத அளவில் பக்குவமான யோகி மனதை செயல்களை ஒழுங்குபடுத்தியுள்ளான். எந்த ஆசையுமே தன்னை பாதிக்காத அளவுக்கு தன்னோட மனச ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறார் யோகி. ஆனா சாதாரண மனிதர்கள் நம்ம அப்படி கிடையாது. சோ இந்த பக்குவ நிலை எப்படி வருது அப்படின்னா ஒரு கிருஷ்ண பக்தருக்கு சீக்கிரமாவே வந்துரும். அப்புறம் எப்படி அப்படின்னு கேட்டா மன்னர் அம்பரீஷரை இங்க எடுத்துக்காட்டா ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. மன்னர் அம்பரீஷர் முதலாவதாக தன்னுடைய மனதை பகவான் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் ஈடுபடுத்தினார். சோ பகவான நினைக்கும் போது அவருடைய தாமரை பாதத்தை ஃபர்ஸ்ட் நினைச்சு அதுலயே மனச ஈடுபடுத்தி கொண்டிருந்தார். பின்னர் ஒன்றாம் பின் ஒன்றாக தனது வார்த்தைகளை பகவானின் திவ்ய குணங்களை வர்ணிப்பதிலும், சோ பகவானை பற்றி பேசுறது, அவருடைய திவ்யமான குணங்களை பற்றி மத்தவங்களுக்கு சொல்றது, இந்த மாதிரி தன்னுடைய வார்த்தைகளை உபயோகித்தார். கைகளை எது பண்ணார்? ஆலயங்களை தூய்மைப்படுத்துவதற்காக, உளவார பணி செய்வதற்காக உபயோகித்தார். காதுகளை பகவானுடைய லீலைகளை கேட்பதற்காக உபயோகித்தார். கண்களை பகவானுடைய திவ்ய ரூபத்தை தரிசனம் செய்வதற்காக உபயோகித்தார். தனது உடலை பக்தர்களது உடலை தொடுவதிலும், அவங்க கால்ல விழுந்து வணங்குறது, தொட்டு வணங்குறது, தனது நுகரும் தன்மையினை பகவானுக்கு அர்ப்பணித்த தாமரை மலர்களை நுகர்வதிலும், பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு மலர்கள் கொடுத்தா அதை நுகருவது, தனது நாவை பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசி இலைகளை சுவைப்பது. சோ தன்னுடைய நாக்கை எதில் ஈடுபடுத்தினார்? பகவானுடைய துளசியை சுவைப்பதிலும், தன்னுடைய கால்களை புனித இடங்களுக்கு, புனித ஸ்தலங்களுக்கு செல்வதிலும், கோயில்களுக்கு செல்வதிலும், தன்னுடைய தலையை பகவானை வணங்குவதிலும் ஈடுபடுத்தினார். தன்னுடைய விருப்பங்களை பகவானுடைய விருப்பம் தான் தன்னுடைய விருப்பம் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். சோ இந்த மாதிரியான எல்லா திவ்யமான செயல்களும் ஒரு தூய்மையான பக்தனுக்கு உரிய செயல்கள் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ இந்த மாதிரி பகவானின் பக்தி தொண்டில் இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே அர்ச்சனம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது புலன்களை இங்க என்ன பண்ணாரு? அம்பரீஷ மகாராஜர் தன்னுடைய புலன்களை கட்டுக்குள் வைத்திருந்தார். இந்த மாதிரி பகவானுடைய தொண்டில் ஈடுபடுத்தினார். தன்னுடைய எல்லா புலன்களையும் பகவானுடைய தொண்டில் ஈடுபடுத்தினார். இதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டா அர்ச்சனம் அப்படின்னு பேரு. அதே மாதிரி இன்னொன்னு இருக்கு, யுக்த அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனதையும் புலன்களையும் திவ்யமான முறையில் ஈடுபடுத்துவது. சோ ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பக்குவமான முறை. இந்த மாதிரி மனசையும் புலன்களையும் பகவானுடைய பக்தி தொண்டிலே அர்ச்சனத்திலே ஈடுபடும் போது ஏற்படுகின்ற அந்த பக்குவ நிலைக்கு யுக்த அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். 19வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பகவான் அப்படின்னு பார்க்கலாம்.
यदा दीपो निवादस्तो नेङ्क्ते सोपमां योगिनो यदसिद्धस्य युञ्जतो யோகம் ஆத்மனः. இங்க பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஒரு காற்று வீசாத இடத்துல தீபம் ஏத்தி வச்சா அது அசையவே அசையாது. அந்த மாதிரிதான் இந்த யோகியோட மனசு கூட எதுலையுமே அசையல. என்ன பண்ணாலும் அது பாதிக்கப்படாமல் இருக்கிறது. மெட்டீரியல் ஆசைகள்னால பாதிக்கப்படல, புலன்கள்னால பாதிக்கப்படல, எதுலயும் பாதிக்கப்படாம மனது ஸ்திரமா வச்சிருக்கிறாரு. எப்படி அப்படின்னா தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். தன் ஆத்மாவில பகவான் இருக்கிறார், பரமாத்மாவாக இருக்கிறார். அவரை நினைச்சுக்கிட்டு எப்போதுமே தியானத்திலேயே இருக்கிறார். சோ இடையறாது பகவானை தியானித்துக் கொண்டே இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு காற்று வீசாத இடத்துல உள்ள தீபத்தை போல அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் இங்க விளக்கம் தர்றாரு. அடுத்த ஸ்லோகம், அடுத்த 3 ஸ்லோகம் 20, 21, 22, 23 இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். यत्रो परमते सिद्धं निरुद्धं योगसेवया यत्र सैवात्मनात्मानं पश्यन् आत्मनि तुष्यति सुखम् आत्यन्तिकं यत् यत् बुद्धिग्राह्यम् अतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितस्तलदि तत्त्वतः यं लब्ध्वा सापरं लाभं मन्यते नातिकं तत् यस्मिन् स्थितो न तु केन गुरुणापि विचाल्यते तं विद्यात् दुःखं संयोग वियोगं யோகசஞ்ஞிதம். சோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சமாதி அப்படின்னா அந்த மனசுல மெட்டீரியல் டிசையர்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. இந்த பௌதிக ஆசைகள் அப்படிங்கிறது சுத்தமா இருக்காது. அதுதான் சமாதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ தூய மனதால் தன்னை கண்டு அப்போ அவங்க ஒரு பக்குவ நிலைக்கு வந்துட்டாங்க. தான் யார் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த பக்குவ நிலையிலே அவங்க மனதில் இருக்கிற களங்கங்கள் எல்லாம் துடைக்கப்பட்டு விட்டது. அந்த தூய மனதிலே அவங்க பகவான் இருப்பதை பார்க்கிறாங்க. பரமாத்மாவையே தன்னுடைய மனசு அவங்களுடைய மனசு எந்நேரம் பகவானே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே ஒரு ஆனந்தம் பெருகுகிறது. அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறாங்க. சோ இந்த பக்குவ நிலை, இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்றமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். சோ அவனுக்கு தெரியுது வெளியில இந்த பௌதீக உலகத்திலே இருக்கின்ற அந்த சுகங்கள் எல்லாமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு, எண்டிங் பாயிண்ட் இருக்கு. இது எல்லாமே தற்காலிகமான சுகம். அது நமக்கு நிலைக்க போவது கிடையாது. நம்ம மனசுல இந்த பரமாத்மாவை நினைச்சு நான் இப்ப அடைஞ்சிட்டு இருக்கிற இன்பம் தான் ரொம்ப ரொம்ப திவ்யமானது. இதுக்கு முடிவே கிடையாது அப்படிங்கிறது அவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறது. சோ இந்த மாதிரி நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது இல்லை. ஏன் இந்த உண்மையிலிருந்து அவங்க ஏன் கீழே இறங்குறது இல்லை அப்படின்னா இதை விட உயர்ந்த இன்பம் இந்த எங்கேயுமே இந்த பிரபஞ்சத்துல எங்கேயுமே இல்லை அப்படின்னு அவங்களுக்கு நன்றாக தெளிவாக தெரிஞ்சிருக்கிறது. அதனால அவங்களுக்கு இந்த பௌதிக உலகத்துலதான் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய துயரங்கள் நேர்ந்தாலும் கூட அந்த துயரங்கள் தன்னுடைய மனதிலே ஒரு இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த இன்பம் அனுபவிப்பதிலே எந்த தடையும் ஏற்படுவது கிடையாது. அந்த தடை ஏற்படுத்தாத மாதிரி அவங்க மனசுக்குள்ள அவங்க ஒரு பக்குவ நிலையில இருக்காங்க. வெளியில ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாம் வரும் போகும். இரவு பகல் மாறி அந்த மாதிரி இருட்டு வெளிச்சம் மாதிரி போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
சோ இது ஜட தொடர்பினால் எழும். சோ இந்த ஜடத்துல, இந்த பௌதீகத்துல நம்ம பிறந்திருக்கிறதுனால, பௌதீகத்திற்கும் தமக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருக்கிறதுனால இந்த துன்பங்கள் எல்லாம் வந்து நிகழ்கிறது. இந்த துன்பங்களிலிருந்து உண்மையான விடுதலை அப்படிங்கிறது நம்ம வந்து பகவானோடு சேரும்போது அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க அந்த சமாதி நிலையிலே வந்து இருக்கிறாங்க. சோ திவ்யமான புலன்களால் அனுபவிக்கப்படும் திவ்யமான ஆனந்தம் அப்படிங்கிறது இங்க வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். சோ பகவான் சைத்தன்யரின் சொற்படி இந்நிலை சேதோ தர்ப்பண மார்ஜனம், மனம் என்னும் அசுத்தமான கண்ணாடியினை தூய்மைப்படுத்துதல். இந்த சமாதி நிலை அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? தங்களுடைய மனதிலே இருக்கின்ற அந்த களங்கங்களை எல்லாம் துடைக்கக்கூடியது. மனசை வந்து ஒரு கண்ணாடின்னு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல தூசி படிஞ்சு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. அத வந்து ஏதாவது ஒரு துணி எடுத்துட்டு போய் தொடச்சோம்னா சுத்தமாயிடும். அப்ப பக்திய வச்சு நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். அதுதான் வந்து பகவான் சைத்தன்யர் 8 ஸ்லோகங்கள்ல சொல்லி இருப்பார் சிஷ்டாஷ்டகத்துல. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வர்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவமகா தாவாக்னி நிர்வாபணம் அப்படின்னு. சோ அதுதான் முக்திக்கான வழி அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ நிர்வாணத்திற்கு ஸ்வரூபேன விவஸ்யதி, ஜீவனின் உண்மையான வாழ்வு அப்படின்னா என்ன அப்படின்னா பகவானை சென்று அடைவது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பவுமே ஆன்மீக வாழ்க்கை பௌதீகம் என்னும் நோயினால் பாதிக்கப்படும் போது அது மாயை எனப்படுகிறது. நம்ம ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறோம். பௌதீகம் வந்து நம்மை வந்து வசியப்படுத்தி தங்கள் கட்டுக்குள்ள வச்சிருச்சுன்னா நம்ம என்ன சொல்றோம்? நான் மாயையில இருக்கிறேன், மாயை என்னை வந்து வசப்படுத்தி கொண்டு விட்டது அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ பௌதீக நோயிலிருந்து இதிலிருந்து விடுபட்டு வெளியிலே வரும்போது, அந்த நோயிலே இருந்து வெளியில வரும்போது முக்தி பெற்றவர்கள் ஆகின்றோம். சோ இது வந்து நித்தியமான நிலை, இது வந்து அழிவது கிடையாது அப்படின்னு இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது என்ன அப்படின்னா இங்க வந்து இன்னும் 2 யோக முறையில 2 விதம் இருக்கு, 2 சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்பிரஜ்ஞாத சமாதி, சமாதியிலேயே 2 விதம். அசப்பிரஜ்ஞாத சமாதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ சம்பிரஜ்ஞாத் சமாதி அப்படின்னா தத்துவங்கள்னால, தத்துவ ஆராய்ச்சிகளின் மூலம்னால ஒருவன் வந்து அந்த திவ்யமான நிலையை அடையும் போது சம்பிரஜ்ஞாத சமாதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ அசப்பிரஜ்ஞாத சமாதி அப்படின்னா என்னன்னா அவருக்கு வந்து பௌதீக ஆசைகள் எதுவுமே கிடையாது. இனிமேலும் அந்த பௌதீக ஆசைகள் வந்து அவரை வந்து எந்த விதத்திலும் வந்து துன்புறுத்த முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறது அசப்னக்காத ஸ்மாதி அப்படின்னு சொல்றவர். அந்த சுகங்களை, அந்த பௌதிக சுகங்கள் எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை கடந்து விட்டவனாகின்றான் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுகிறது. சில பேர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த யோகம் பயின்று கொண்டிருக்கும் போதே கீழே விழுந்துருவாங்க. கீழேன்னா அவங்க நிலையை விட்டு தவறி விடுவார்கள். போதையிலும் உடலுறவிலும் ஈடுபடும் யோகி கேலிக்குரியவன். அவன் வந்து யோகம் பயின்றுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தன்னிலை மறந்து கீழே வந்துடுறான். சோ யோக பயிற்சியின் சித்திகளால் கவரப்படும் யோகிகள் பக்குவமற்ற நிலையிலே இருக்கின்றனர். சில யோகிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த யோகா பயிலும் போது சில சித்திகள் எல்லாம் கைவரப்பெறும். அதாவது ரொம்ப சின்னதா மாறிடுறது, அப்புறம் வந்து ரொம்ப லைட்டா மாறிடுறது, பறக்கிறது, மிதக்கிறது, தன்னை வந்து மறைத்துக் கொள்வது, காணாமல் போயிடுது. இந்த மாதிரி சித்திகள் எல்லாம் வந்து அவங்களுக்கு கைவரப்பெறும். சில பேர் வந்து இதுலயே மயங்கி அந்த லாஸ்ட் போக்கஸ் என்னவோ அதை விட்டுட்டு இந்த சித்திகள்லயே மயங்கி சித்தியே போதும்னு நினைச்சிருவாங்க. சோ அவங்களும் பக்குவம் அடையாத யோகிகள். யோகத்தின் ஜட விளைவுகளால் கவரப்படும் யோகிகள் இந்த ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ள நிலையை, பக்குவ நிலையை அடைய முடியாது. சோ இப்படிப்பட்டவங்க தன் நிலை மறந்து கீழே விழுந்தவங்க, யோகத்திலேயே வந்து நிலை பெற்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து யோகத்தோட கடைசி அந்த இது வரைக்கும் கோலை வந்து ரீச் பண்ணவே முடியாது அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. சோ அவங்களுடைய லட்சியத்தை வந்து அவர்கள் வந்து இழந்து விடுகிறார்கள். ஆனா தூய பக்தி யோகத்தில் இருக்கிறவன், அதாவது கிருஷ்ண உணர்வினன் என்ன பண்றான்? இந்த உடலினுடைய உடல் உந்துதல்களை, என்ன உந்துதல்கள்? உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், இந்த மாதிரி சொன்னா பாத்தீங்களா? இந்த உந்துதல்களை எல்லாம் சந்திக்கும் போது அவன் தன்னுடைய புலன்களை வந்து தூண்டுவது கிடையாது. தன்னுடைய புலன்களை வந்து அப்படி கட்டுக்குள்ள வச்சிருக்கிறார்.
சோ மாறாக வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவையை மட்டுமே ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையையும் சாதகமாக்கி கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார். அது என்னது? அத்தியாவசிய தேவையை மட்டும் ஏற்றுக்கொண்டு மோசமான நிலையிலும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓ ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்டோரி இருக்கு. மிருகாரி அப்படின்னு ஒரு உம் வேடன். அவனுக்கு என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேட்டைக்கு போவான். அவன் வந்து மானையோ எதையாவது ஒன்ன வந்து கொன்னுடுவான். அம்பு அம்பு விட்டு கொன்னுடுவான். ஆனா வந்து முழுசா கொல்ல மாட்டான். அரைகுறையா கொன்னு அது துடிக்கிறத பார்த்து அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவான். அந்த மாதிரியான ஒரு குணம் இருக்கிறவன் அவன். அப்போ அவன் வந்து மோசமான நிலையில தானே இருக்கிறான். அவனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? ரொம்ப மோசமா இருக்கிறது. சோ அப்படிப்பட்டவனை வந்து ஒரு தடவை வந்து நாரத முனிவர் வந்து சந்திக்கிறார். சோ காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது, அப்போ நாரத முனிவர் வந்து இது ரொம்ப பாவம். இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து எடுத்து சொல்றார். அப்ப நான் எப்படி வாழ்றது அப்படிங்கும்போது, அவனுக்கு வந்து வழிகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது, அவன் வந்து அந்த இதையே விட்டுட்டு அந்த வேடுவன் அப்படிங்கிறதையே விட்டுட்டு அவனுக்கு வந்து மந்திரோபதேசம் செஞ்சு அவரை ஒரு தூய பக்தராக மாற்றுகிறார். அப்போ எவ்வளவு இழிநிலையில இருந்தாலும் கூட கிருஷ்ண பக்திக்கு உண்மையாக நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஆன்மீகத்திலே முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் வந்து அப்பதான் இந்த மோசமான நிலையையும் சாதகமாக்கி கொண்டு கிருஷ்ண உணர்வில் திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இப்ப உங்களுக்கு புரிஞ்சு. இப்ப அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுன்னு பார்க்கலாம். சனிஷ்யேன யோக்தவ்யோ யோகோ நிர்பின்ன சேதசா சங்கல்ப பிரபவான் காமாம் யக்த்வா சர்வான் அசேசத மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய சமந்தத. சோ 24வது ஸ்லோகம். யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமல் ஈடுபட வேண்டும். மனக்கற்பனையினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். சோ யோக பயிற்சி எப்படி செய்யறது, எவ்வளவு உறுதியோட இருக்கணும் அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இதுல வந்து யோகத்துல இந்த பக்தியில வெற்றி பெறணும்னா என்ன ரகசியம் அதை இங்க போட்டு புட்டு புட்டு உடைச்சு சொல்லியிருக்காங்க. உறுதியா இருக்கணும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயேன உறுதியா. சோ நம்பிக்கை, உறுதி நம்பிக்கை ரெண்டு வேணும் நம்மளுக்கு. சோ பாதையிலிருந்து பிறழாமல், சோ நம்ம வந்து பௌதீகம் வேண்டாம், அதாவது இந்த பௌதீக பற்று வேண்டாம், ஆன்மீக பற்றுக்கு நான் போறேன் அப்படிங்கிற அந்த பாதையிலிருந்து விலகி வர்றோம் அப்படின்னா அந்த பாதையிலிருந்து விலகி இந்த பாதைக்கு வந்துட்டோம், நம்மளுடைய பற்றுக்களை ஜட ஆசைகளிலிருந்து தவிர்த்து பகவான் மேல வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பாதையிலிருந்து நம்ம பின்னாடி போகக்கூடாது, திரும்பி போகக்கூடாது, ரிவர்ஸ்ல போகக்கூடாது. மனக்கற்பனையினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து, மனசு எப்பவுமே கற்பனையிலேயே பறந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆசைகள் தூண்டிக்கிட்டே இருக்கும். அதுல வந்து நம்ம மனசை விட்டுடக்கூடாது. அப்போ எல்லா பக்கங்களிலிருந்தும் எப்படி மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி நம்ம மனசுக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் வந்து நிறைய தூண்டுதல்கள் வந்துகிட்டே இருக்கும். அதை எல்லாமே வந்து நம்ம வந்து எப்படி அடக்கணுமோ அந்த மாதிரி நம்முடைய புலன்களை அடக்கி மனதால் ஆள வேண்டும் புலன்களை அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் சொல்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதயபூர்வமான இங்க ஒரு ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாரு. அதனுடைய பொருளுரைய படிக்கிறேன். இதயபூர்வமான உற்சாகம், பொறுமை, உறுதி, பக்தர்களுடைய சங்கம், விதிக்கப்பட்ட கடமைகளை ஆற்றுதல், சத்துவகுண செயல்களில் இடையராது ஈடுபடுதல். சோ பக்தி யோக முறையை பின்பற்றியாக வெற்றிகரமாக பின்பற்றுவதற்கான வழிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்பவுமே வந்து உற்சாகமா இருக்கணும். நம்ம வயசெல்லாம் பெரிய பொருட்டே கிடையாது. சோ ரொம்ப உற்சாகமா, பொறுமையா, உறுதியா எப்பவுமே பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும். அப்ப விதிக்கப்பட்ட கடமைகள், பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், யாரா இருந்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு டியூட்டி இருக்கு. நம்ம அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கிறது. அந்த கடமையை வந்து பர்ஃபெக்டா செஞ்சு முடிக்கணும். அது மட்டும் கிடையாது, சத்துவ குண செயல்கள்ல ஈடுபட வேணும்.
சோ ரஜோகுணத்திலயோ தமோ குணத்திலயோ நம்ம வந்து கீழே இறங்கி போயிடக்கூடாது. சோ இது மாதிரி இருக்கும்போது நம்ம பக்தி யோகத்திலே வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு ரூப கோஸ்வாமி, ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் பக்தி யோகத்தை பத்தி. சோ இதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்ரீல பிரபுபாதார் தன்னுடைய பொருளுரையில வந்து எவ்வளவு உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடல் அலைகளால் தனது முட்டைகளை இழந்த குருவி உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். என்ன பண்ணுச்சு குருவி? மரத்துலதான் வந்து அது ஒரு கடற்கரை. அதுல வந்து மரங்களே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால என்ன பண்ணிச்சு, கடற்கரையில வந்து முட்டைய போட்டுருச்சு. கடல்ல என்ன பண்ணிச்சு, அந்த முட்டைகளை எடுத்துட்டு உள்ள போயிருச்சு. சோ அதனால குருவி கடற்கரையில் முட்டைகளை இட்டது, பெருங்கடல் அம்முட்டைகளை தனது அலைகளால் இழுத்துச் சென்று விட்டது. அத பார்த்துட்டு குருவிக்கு ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு. அப்போ தன் கடல் கிட்ட போய் என்னோட முட்டைய திரும்பி குடு அப்படின்னு கேக்குது. ஆனா அது கேட்கறத வந்து கடல் கண்டுகொள்ளவே இல்லை. எனவே குருவி, நான் உன்னை வந்து வத்த செய்ய போறேன். உன்னுடைய இந்த தண்ணி எல்லாமே நான் வத்த செஞ்சிட போறேன். அப்ப வத்துனதுக்கு அப்புறம் என்னுடைய முட்டை இருக்கும், அதை நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சு. அந்த சிறு அந்த பீக், அதனுடைய குருவியோட பீக் எவ்வளோ சின்னது. அந்த பீக்ல தண்ணிய எடுத்துட்டு வந்து வெளியில வந்து மணல்ல வந்து வெளியேற்ற ஆரம்பித்தது. சோ இத பார்த்துட்டு எல்லாருமே வந்து சிரிச்சாங்க. எல்லா மத்த மிருகங்கள் எல்லாம் சிரிச்சாங்க. சோ இந்த செய்தி பரவுகிறது. இந்த செய்தி வந்து பரவி கடைசியில விஷ்ணுவினுடைய வாகனமான கருடனுக்கு போய் சேருகிறது இந்த செய்தி. அப்போ அந்த சிறிய சகோதரி பறவையின் மேலு கருணை கொண்டு கருடனே வந்துட்டார். வந்துட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, நீ என்ன பண்ற அப்படின்னா, நான் இந்த கடலை வத்த செய்ய போறேன். என்னோட முட்டைகள் உள்ள இருக்கிறது. என்னோட முட்டைகளை காப்பாத்தணும் அப்படின்னு கருடன் கிட்ட குருவி சொல்லுது. அந்த குருவியினுடைய உறுதியை பார்த்த கருடன் என்ன பண்ணினார், தான் உதவுவதாக வாக்களித்து விட்டார். சோ உடனே என்ன பண்ணாரு, ஒரு கடலுக்கு போய் என்ன பண்ணினாரு, நீ வந்து அந்த குருவியினுடைய முட்டைகளை திருப்பி கொடுத்து விடு அப்படின்னு எச்சரிக்கிறார். சோ இல்லன்னா நான் வந்து உன்னை வந்து குருவியின் செயலை தான் செய்து விடுவேன். குருவி வந்து உன்னை வத்த செய்யறேன்னு சொல்லுச்சு இல்லையா, குருவி செய்யலன்னு சொன்னதை நான் செஞ்சுருவேன் அப்படின்னு எச்சரிக்கிறார். உடனே கடல் என்ன பண்ணுச்சு, பயந்து போய் குருவியினுடைய முட்டைகளை பத்திரமாக திருப்பி கொடுத்தது. சோ இவ்வாறாக கருடனின் கருணையினாலே குருவி வந்து மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்றோம். சோ அதனுடைய எதுக்காக இத ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாங்கன்னா, குருவியினுடைய உறுதியை வந்து சொல்றதற்காக. அந்த மாதிரி நம்மளும் வந்து உறுதியா இருக்கணும் பக்தி பண்ணும்போது அப்படிங்கிறாரு. அது போலதான் யோக பயிற்சி, குறிப்பாக கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி யோகம் மிகவும் கடினமானதாக தோன்றலாம். அந்த சின்ன பீக்ல கடல் தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து எப்போ அதனுடைய ஆயுசே முடிஞ்சிரும் இல்லைங்களா? அப்போ நம்மளும் பக்தி செய்யறது அப்படிங்கிறது நம்மளுக்கு கூட கஷ்டமாதான் தோணும். ஆனால் யார் அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்களோ, அந்த கொள்கைகளை எல்லாம் டூஸ் அண்ட் டு நாட்ஸ்னு கொள்கைகள் இருக்கு. அந்த கொள்கைகளை எல்லாம் பின்பற்றுகிறார்களோ, அவங்களுக்கு வந்து கடவுள் நிச்சயமாக உதவுவார். எப்படி அப்படின்னா, தனக்கு உதவி கொள்பவனுக்கு கண்டிப்பாக பகவான் உதவி செய்வார். நம்மளுக்கே உதவி செஞ்சுக்கிறோம். பக்தியில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு உதவுறோம். நம்மளை பார்த்து பகவான் மகிழ்ந்து போய் தனக்கு உதவி செய்து கொள்பவனுக்கு பகவான் நிச்சயம் உதவுகிறார் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட உரையில சொல்லியிருக்கிறார். ஏன்னா ஸ்ரீல பிரபுபாதரே இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா 70 வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகுற வயசு. அந்த வயசுல அமெரிக்காவுக்கு போய் இஸ்கான் அப்படிங்கிற அந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். பாக்கெட்ல வெறும் 40 ரூபா தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாதது. சோ அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து அவர் 108 கோவில்களை வந்து நிர்மாணிக்கிறார். அப்படிங்கறதெல்லாம் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. சோ அது எப்படி நடந்தது அப்படின்னா அவருடைய உறுதி. சோ பக்தியிலே அவருக்கு இருந்த அந்த மிகப்பெரிய நம்பிக்கை, அதுதான் வந்து அவரை அந்த அளவுக்கு கூட்டிக் கொண்டு சென்றது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்து 25வது ஸ்லோகம். சனை சனை உபரேமே சனை சனை உபரமே புத்யா த்ருதி கிருதி தயா ஆத்ம சம்ஸ்ததம் மனக்ருத்வா ந கிஞ்சித் அபிசிந்தயேத். வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம்
படிப்படியாக சமாதி நிலை பெற வேண்டும். சோ நம்மளுடைய நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து படிப்படியா நம்மள சமாதி நிலைக்கு கூட்டிக் கொண்டு செல்லும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். சோ இதுக்கு முக்கியம் என்ன அப்படின்னா மனசை கட்டுப்படுத்துது, மனசை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பொருளுரையில வலுவான நம்பிக்கையினாலும் புத்தியினாலும் புலன்களின் செயல்களை படிப்படியாக நிறுத்த வேண்டும். சோ நம்ம மனசு, நம்ம நம்பிக்கை இது ரெண்டும் கடிவாளமா வச்சுட்டு நம்முடைய புலன்களை எல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரி செய்யறதுக்கு என்ன பேரு அப்படின்னா பிரத்யாகாரா அப்படின்னு பேரு. சோ உறுதி, தியானம், புலனடக்கம் ஆகியவற்றால் கட்டுப்படுத்தப்பட்ட மனம் சமாதியில் நிலை பெற்றாக வேண்டும். சோ மனசை வந்து இதனால கட்டுப்படுத்திட்டோம், புலன்களை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா மனசு பக்குவ நிலைக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த நிலைக்கு பேர் தான் சமாதி நிலை. அவங்க மறுபடியும் அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் பௌதிக வாழ்க்கைக்குள்ள போக மாட்டாங்க. சோ கிருஷ்ண உணர்வு இருந்தா இந்த நிலைமை ஈஸியா அவங்களுக்கு வரும் அப்படின்னு இந்த ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். 26வது ஸ்லோகம். யதோ யதோ நிശ്ചலதி மனசஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம் யத் ஆத்மன்ய ஏவ சம்நயேத். மனம் சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கிறதோ அங்கிருந்தெல்லாம் மனதை மீண்டும் இழுத்து தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். மனசை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பகவானுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. அது என்ன சொல்றார் அப்படின்னா சஞ்சலமானது, நிலையற்றது அப்படிங்கிறார். சோ அந்த தன்மை வந்து மனசுக்கு இருக்குது. அப்போ ஓடி ஓடி போயிடும். நம்மளே ஜபம் பண்ணலான்னு மாலை எடுத்தாதான் மனசு எங்கெங்கோ ஓடி போயிடும். அப்ப மனசை என்ன பண்ணணும்? தர தர தரான்னு இழுத்துட்டு வரணும். சோ அங்கிருந்து இழுத்து கொண்டு வந்து மனசை வந்து நம்ம கட்டுப்பாட்டிற்குள்ள நம்ம வைக்கணும் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சோ மனதை அதாவது மனது புலன்கள் புலன்களை வந்து கட்டுப்படுத்துபவன் கோஸ்வாமி. சோ மனதை அறிவை கொண்டு புலன்களை கட்டுப்படுத்துவன் கோஸ்வாமி. அப்படி இல்லை அப்படின்னா கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறான். மனதை கட்டுப்படுத்தாதவன், மனதை வந்து கட்டுப்படுத்த முடியல, மனசை கட்டுப்படுத்தலைன்னா புலன்களையும் கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அவன் கோதாசன், புலன்களுக்கு தாசனாகி விடுகிறான் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். பிரசாந்த மனசம் கேனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைதி சாந்தரசஜம் பிரம்மபூதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளில் இருந்து விடுபடுகிறான். சோ இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டு திவ்யமான இறை தொண்டில் ஈடுபடுவதே பிரம்மபூத நிலை. அதாவது பௌதீகமான செயல்கள் எதுவுமே இல்லாம எப்படி வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் வந்து பௌதீக செயல்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எப்பவுமே பக்தியில இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இறைவனுடைய தொண்டுல ஈடுபட்டு இருக்கிற அந்த நிலைக்கு பேரு பிரம்மபூத நிலை அப்படின்னு பேரு. மத்பக்திம் லபதே பராம். பகவத்கீதை 18வது சாப்டர்ல இதை நம்ம படிப்போம். மனம் பகவானின் தாமரை திருவடிகளில் நிலை பெறாதவரை ஒருவன் பிரம்மனின் குணத்தில் நிலை பெற முடியாது. சோ பகவான் கிட்ட நம்ம வந்து நம்பிக்கையோடையும் சரணடையாவிட்டால் பகவானுடைய அந்த பாதத்திலே வந்து நம்ம நிலை பெறல அப்படின்னா அவரை பற்றிய குணத்தில் பிரம்மன்னா பகவான் ஆத்மா அத வந்து நிலை பெற முடியாது, அத பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. சபை மனகிருஷ்ண பாதார விந்தையோ இறைவனின் திவ்யமான அன்பு தொன்றில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பது அப்படிங்கிறது, கிருஷ்ண உணர்வில் இருப்பது அப்படிங்கிறது உண்மையில் எல்லா ஜடக்கலங்கங்களிலிருந்தும் ரஜோகுணத்திலிருந்தும் விடுபட்ட நிலை. எப்படி ரஜோகுணம் தமோ குணம் இதிலிருந்து விடுபடுவது அப்படின்னு கேட்டா இங்க வந்து ஒரு சொல்லியிருக்கிறாங்க. பகவானுடைய பக்தி தொண்டிலே ஈடுபட்டு இருக்கும் போது நம்ம மனசு எப்பவுமே சத்துவ குணத்திலேயே இருக்குமா, ரஜோ குணத்துக்கோ தமோ குணத்துக்கோ போகாது அப்படிங்கிறது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சோ பகவானுடைய அன்பு தொண்டில் ஈடுபட்டிருப்பது அப்படிங்கிறது கிருஷ்ண உணர்வில் இருப்பது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ நம்ம சத்துவ குணத்தில் இருக்கோம், ரஜோ குணமோ தமோ குணமோ நம்மிடம் தலை தூக்காது. 28வது ஸ்லோகம். யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷ சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அஸ்னுதே. இவ்வாறாக சுய கட்டுப்பாடு உடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சினால் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். இப்போ அந்த யோகி மனசை கட்டுப்படுத்தி இருக்கிறார், புலன்களை கட்டுப்படுத்தி இருக்கிறார், தன்னுடைய மனதில் இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு விட்டது, ஒரு பக்குவமான நிலைக்கு வந்துட்டாரு. சோ இந்த மாதிரி இருக்கிறவர் மனசுக்குள்ள பகவானோட இருக்கிறதுனால, பகவான் அவர் மனசுல இருக்கிறது அவருக்கு நல்லாக தெரிகிறது. அதனால அவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அவர் ஒரு சுகம், ஒரு ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். திவ்யமான ஆனந்தம். இதுதான் தன்னை உணர்வது. தன்னை உணர்வது அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா என்னன்னா தனக்கும் பகவானுக்கும் இருக்கிற உண்மையான உறவை அறிந்து கொள்வது. சோ பரமனின் அம்சமான தனிப்பட்ட ஆத்மாவின் உண்மை நிலை இறைவனுக்கு தொண்டு புரிவது. நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் என்ன? we are all servitor of பகவான். சோ நம்ம எல்லாருமே பகவானுடைய சர்வன்ஸ். சர்வன்ஸ் அப்படின்னா நான் முதலே சொன்னேன், சர்வன் மேன், நம்ம வீட்டுல இருக்கிற சர்வன் மேன் மாதிரி கிடையாது. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி சர்வ் பண்ணுவாங்க, ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி சர்வ் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு உறவு. சோ இந்த மாதிரி ஒரு தெய்வீக தொண்டு. சோ பரத்துடன், பரம்னா பரமபுருஷருடன் இந்த திவ்யமான உறவுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்ம சம்ஸ்பர்ஷ. இங்க இருக்கு பாருங்க இந்த ஸ்லோகத்துல, பிரம்ம சம்ஸ்பர்ஷ. சோ இந்த மாதிரி உறவுக்கு பேர் தான் இப்படி அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் இங்க விளக்கம் கொடுக்கிறார். 29வது ஸ்லோகத்துல சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷதே யோகயுக்தாத்மா சர்வத்ர சமதர்ஷன. சோ உண்மையான யோகி எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். சோ இப்ப அவர் உண்மையான யோகி ஆயிட்டார், ஒரு பியூர் டிவோட்டி ஆயிட்டார். அப்போ எல்லா உயிர்கள்ல எந்த உயிரை பார்த்தாலும் சரி அதுல கிருஷ்ணரே தெரிகிறார் அவருக்கு. எல்லாமே கிருஷ்ணருடைய படைப்பு, கிருஷ்ணருடைய பிள்ளைகள். எல்லாரோட மனசிலும் பரமாத்மாவாக பகவான் இருக்கிறார். சோ எதை பார்த்தாலும், ஒரு நாயை பார்த்தாலும் சரி, ஒரு பசுவை பார்த்தாலும் சரி, ஒரு நாயை ரொம்ப ஒரு பிராமணரை பார்த்தாலும் சரி, ஒரு ரொம்ப கீழ்த்தரமான ஒரு இழிகுலத்தவனை பார்த்தாலும் சரி, எல்லாரையுமே பார்த்தாலும் சரி அதுல பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அந்த யோகிக்கு தெரிகிறது. என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். இப்ப பகவானை பார்க்கும்போது எல்லா உயிர்களும் பகவானுக்குள்ள அடக்கமாகி இருக்கிறதை, ஐக்கியமாகி இருக்கிறத பாக்குறான். உண்மையில் தன்னுணர்வு உடையவன். தன்னுணர்வு உடையவன் அப்படின்னா இப்பதான் நம்ம பார்த்தோம் என்ன, பகவானுக்கும் தனக்கும் உள்ள உறவை நன்கு அறிந்திருப்பவன். பரமபுருஷரான என்னையே எங்கும் காண்கிறான். சோ எதை பார்த்தாலும் பகவானாகவே தெரியுது. சோ அதனால பகவானுக்குள்ளேயும் எல்லா உயிர்களையும் அந்த யோகி காண்கின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ அதுதான் பகவான் மகாபிரபு, அதாவது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள போறார். ஒரு ஊரை கடக்கணும் அப்படின்னா ஒரு ஃபாரஸ்ட் கடந்து போகணும். அது ரொம்ப கொடிய வனம். அதுல நிறைய வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் ரொம்ப இருக்கு. அதனால எல்லாருமே பயந்துட்டு தான் போறாங்க. ஆனா சைத்தன்யர் லார்ட் சைத்தன்யர் என்ன பண்றார், எந்த பயமும் இல்லாம கிருஷ்ணருடைய அந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டே போகிறார். பண்ணிக்கொண்டே போக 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 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த இது ஊர் கிடையாது, ஒரு ஃபாரஸ்ட். அதுல வைல்ட் அனிமல்ஸ் தான் இருக்கும் இல்லையா, அதுவும் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, மகாபிரபுவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டே வருது. சோ எல்லாம் பக்கத்திலேயே புலி நிக்குது, பக்கத்திலேயே மான் இருக்குது, கரடி இருக்குது, சோ முயல் இருக்குது, சோ பறவை இனங்கள்லாம் இருக்குது. அந்த காட்டை கடந்து செல்லும் வரை எல்லா ஜீவராசிகளும், எல்லா அந்த வனவிலங்குகளும், எல்லா வைல்ட் அனிமல்ஸ் ஒண்ணு அடிச்சுக்கிட்டோம் இல்லைங்களா மத்த சமயத்துல. ஆனா எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டார், கிருஷ்ண பக்திக்கு ஆட்படுத்தி விட்டார் லார்ட் சைத்தன்யர்.
சோ அதனால மகாபிரபு அந்த மாதிரி பண்ணினதுனால கிருஷ்ண உணர்வை தன் மனதிலே இருக்கிற அந்த கிருஷ்ண பக்தியை மற்ற உயிர்களுக்கும் அவர் கொடுத்ததுனாலே அதுவும் கிருஷ்ண உணர்வுக்கு ஆட்பட்டு தங்களுடைய பகையை எல்லாம் மறந்து கிருஷ்ண உணர்விலே அது ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் பகவானை பின்தொடர்ந்து சென்றதாக நம்மளுக்கு சரித்திரம் சொல்கிறது. சோ அதனால இங்க ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லா உயிர்வாளிகளின் மூலமான பகவான். சோ எல்லா ஒரு புலியா இருந்தாலும் சரி, நரியா இருந்தாலும் சரி, ஒரு மானா இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கிருந்து வந்தோம்? மனுஷனா இருந்தாலும் சரி, எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள். சோ பகவானுடைய அம்சம் இங்கே இருக்கிறது. சோ பாதுகாவலர், எல்லாத்துக்கும் பாதுகாவலர் யார்? தாய் போல யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். அதனால பகவான் எப்படி நம்ம எல்லாம் சமமாக நடத்துகிறாரோ அதே மாதிரிதான் பகவான் எல்லாருடைய மனதிலும் சமமாக வீற்றிருக்கின்றார். இது நாய், அதனால இவனுடைய மனசுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு பகவான் சொல்லிட்டு போகல. எல்லா உயிர்வாளிகளுடைய மனதிலும் பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். சோ சோ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாம் எல்லோருமே பகவானுடைய சேவகர்கள். அதுதான் நம்மளுடைய உண்மையான சொரூப நிலை அப்படிங்கிறது நமக்கு இங்க தெரியுது. யோ மாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் சமயி பஷ்யதி தஸ்யாகம் ந பிரணஷ்யாமி லசமே ந பிரணஷ்யதி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அதாவது நிலைத்து இருக்கிறோம் அப்படிங்கிறார். அவன் மனசுல நான் இருக்கேன், என் மனசுல அவன் இருக்கிறார் அப்படிங்கிறதுதான் இழப்பதில்லை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் இங்க. சுயநலமில்லாத அன்பு, அந்த பரிமாற்றம் பகவானுக்கும் பக்தனுக்கும், அதுதான் இழக்கிறது இல்லை அப்படிங்கிறதுக்கான நிலை. சோ கிருஷ்ணர் என்று எதுவுமே இருக்க முடியாது, கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன் அப்படிங்கிறதுதான் கிருஷ்ண உணர்வோட அடிப்படை கொள்கை. இது அந்த யோகிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. கிருஷ்ண பக்தன் எங்கு காண்பதும் கிருஷ்ணரில் எல்லாவற்றை காண்பதும் நிச்சயமே. சோ நம்ம இதுதான் நம்ம அதை பார்த்துட்டோம். சோ இங்க பிரம்ம சம்ஹிதையில ஒரு பாட்டு என்ன அப்படின்னா, பிரேமாஞ்சனச்ரத்ய பக்தி விலோச்சனேன சந்த சதைவ கிருதயேசு விலோகயந்தி யம் சாம சுந்தரமசிந்த்ய குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் பஜாமி. கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இங்க கொடுத்திருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்ட பக்தர்களின் கண்களால் எப்பொழுதும் காணப்படும் ஆதிபுருஷரான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். பிரேமை அதாவது ரொம்ப காதல், காதல் அப்படிங்கிற அந்த பிரேமைங்கிற கண் மைய வச்சு பக்தர்களுடைய கண்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சோ அப்படி இருக்கிற அந்த அந்த கண்களால பக்தர்கள் பகவானை காண்கிறார்கள். அப்படிப்பட்ட புருஷரான ஆதி புருஷரான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். பக்தர்களுடைய இதயத்தில பரமாத்மாக வீற்றிருக்கிறார். சோ அவருடைய சாமசுந்தர ரூபத்திலே, சாமசுந்தர ரூபம் அப்படின்னா அந்த புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு உடம்புல 3 வளைவுகளோட இருப்பாரே, அதுதான் சாமசுந்தர ரூபம், 2 கைகள். சோ அதான் அந்த ரூபத்திலே நான் அவரை வணங்குகிறேன் அப்படின்னு பிரம்மா சொல்றார் அவருடைய பிரம்ம சம்ஹிதையில. இந்த நிலையில் பக்தனின் பார்வையை விட்டு பகவான் விலகுவதில்லை, பக்தனும் அவரது தரிசனத்தை இழப்பதில்லை. இறைவனை இதயத்தில் பரமாத்மாவாக காணும் யோகியின் விஷயம் இதுவே உண்மை. சோ பக்தன் எப்போதுமே பகவானை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறான். சோ பகவானோட பக்தனோட மனசுல பகவான் எப்போதுமே இருக்கிறார். அதே மாதிரிதான் யோகியும் கூட யாரை பார்த்தாலும் அவங்க மனசுல பரமாத்மா இருக்கிறத பாக்குறார். சோ அவரும் பகவானுடைய அந்த தரிசனத்தை எப்போதும் பற்று கொண்டே இருக்கிறார். சோ தூய பக்தனாக மாறக்கூடிய இத்தகைய யோகி தனக்குள் இறைவனை காணாமல் ஒரு கணமும் வாழ முடியாதவன் ஆகின்றான். சோ அப்படி பகவானையே எந்நேரம் நினைச்சிட்டு இருக்கிற யோகி தன்னோட மனசுல பகவான் ஒரு நொடி இல்லைன்னா கூட
அதை தாங்கிக்க மாட்டான். எந்நேரம் பகவான் இருப்பதை உணர்ந்து பகவானிலே நிலைத்திருக்கிறான் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து ஸ்ரீல பிரபுபாதர் வந்து நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கிறார். 31 சர்வபூதஸ்திதம் யோமாம் பஜகை ஏக்தவம் ஸ்தித சர்வதா வர்த்தமானோபி சயோகி மயி வர்த்ததே. இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலைத்திருக்கிறான். சோ தன்னோட மனசுல இருக்கிற பரமாத்மாவுக்கு அவர் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார், டிவோஷனல் சர்வீஸ். அந்த மாதிரி யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே. சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, பரமாத்மாவை தியானம் செய்ய பழகும் யோகி தனது விரிவங்கமான விஷ்ணுவை 4 கைகளுடன் சங்கு, சக்கரம், கதை, தாமரை ஆகியவற்றை ஏந்திய உருவில் காண்கிறான். ஒரு யோகி தன் மனசில் இருக்கிற பரமாத்மாவை எந்த ரூபத்துல பார்க்கிறார் அப்படின்னா, சியாமசுந்தர ரூபத்துல கிடையாது. 4 கைகள் சதுர்புஜங்களோட இருக்கிற அந்த நாராயண ரூபத்துல சங்கு, சக்கரம், கதை, தாமரை அந்த புஷ்பம் இந்த மாதிரி 4 கை ரூபத்துல வந்து காண்கின்றான். விஷ்ணு கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. விஷ்ணு வேற கிருஷ்ணர் வேறையா அப்படின்னு கேட்டா இல்ல, கிருஷ்ணருடைய விரிவங்கம் தான் விஷ்ணு. சோ கிருஷ்ணர் பரமாத்மாவின் ரூபத்தில் எல்லாரது இதயத்திலும் உள்ளார். எண்ணற்ற உயிர்களின் இதயங்களிலும் வசிக்கும் எண்ணற்ற பரமாத்மாவிற்கு இடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை. சோ இப்ப நாய் உடலிலே வசிக்கிற பரமாத்மாவுக்கும் மனிதனுடைய உடலிலே வசிக்கின்ற பரமாத்மாவுக்கும் ஏதாவது வேறுபாடு இருக்குதா? இல்ல, 2 பேருமே பகவான் தான். சோ மேலும் எப்போதும் கிருஷ்ணருடைய திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தனுக்கும் பரமாத்மாவை தியானிப்பதில் ஈடுபட்டிருக்கும் பக்குவமான யோகிக்கும் வேற்றுமை இல்லை. அப்போ யோகி யோகத்தின் மூலமாக பகவானை பார்க்கிறான், பக்தன் பக்தி தொண்டில் மூலமாக பகவானுக்கு சேவை செய்கிறான். இவங்க 2 பேர்த்துக்கும் நடுவுல ஏதாவது வேறுபாடு இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல, இவங்க 2 பேரும் சமந்தான். சோ கிருஷ்ண உணர்வில் உள்ள யோகி தனது ஜட இருப்பிற்காக வெவ்வேறு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எப்போதும் கிருஷ்ணரில் நிலைத்தவனாக உள்ளான். இது ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பக்தி ரசாமிரத சிந்துவில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சோ கிருஷ்ண உணர்விலன் வந்து ஒரு இல்லறவாசியாக இருக்கலாம், பிரம்மச்சாரியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். எப்படி என்னவாக இருந்தாலும் சரி, அவன் வந்து செய்கின்ற செயல்கள் வந்து மத்த ஜனங்கள் செய்வது மாதிரி இருந்தாலும் கூட அவன் வந்து கிருஷ்ண உணர்விலேயே தான் எல்லா செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு இதுக்கு பக்தி ரசாமிரத சிந்துவில் கூட என்னோடி அதுல கூட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நெக்டர் ஆஃப் டிவோஷன் கூட இது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அதை சொல்லி இருக்கிறார். சோ அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. சோ யோக பயிற்சியின் உன்னதமான பக்குவ நிலை அப்படின்னா என்ன? யோகத்தினுடைய அந்த ஹையஸ்ட் பொசிஷன் என்ன அப்படின்னா கிருஷ்ண உணர்வு. சோ கிருஷ்ணர் எல்லார் இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ளார் என்னும் அறிவு யோகியை குற்றமற்றவனாக்கி விடுகிறது. அப்போ ஒருத்தரை பார்க்கும்போது இவங்க வந்து எனக்கு பிடிச்சவங்க, இவங்க வந்து எனக்கு பிடிக்காதவங்க அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் இருக்காது. எல்லாருமே எல்லாரோட மனசுலயும் பகவான் இருக்கிறார். எல்லாத்துலயுமே வந்து அவர் வந்து யோகி வந்து பகவானை பார்க்கிறார். சோ இதுல கோபால தாபனி உபனிஷத் என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அச்சிந்திய சக்தியை வேதங்கள் பின்வருமாறு உறுதி செய்கின்றன. ஏகோபி சன் பகூதாயோ விபாதி, இறைவன் ஒருவரே என்ற போதிலும் எண்ணற்ற இதயங்களில் அவர் பலராக வீற்றுள்ளார். இது போலவே ஸ்மிருதி சாஸ்திரத்திலும் கூறப்பட்டுள்ளது. பகவான் ஒருத்தர் தான், ஆனாலும் அவர் எல்லாரோட மனசுலையும் வீற்றிருக்கிறார். பலருடைய எல்லாருடைய மனசிலும் ஒரே ஒருத்தர் தான் எல்லா இடத்துலயுமே இருக்கிறார். ஏக ஏவ பரோ விஷ்ணு சர்வவியாபி ந சம்சய ஐஸ்வர்யாத் ரூபம் ஏகம் சசூரியவத் பகுதேயதே. விஷ்ணு ஒருவரே என்ற போதிலும் அவர் எங்கும் நிறைந்துள்ளார். சூரியன் எவ்வாறு, ஒரே ஒரு சூரியன் தான். நம்ம எந்த ஊருக்கு போனாலும் நீங்க வந்து காலையில 10 மணிக்கு வந்து சென்னையில இருக்கலாம், 12 மணிக்கு காஞ்சிபுரத்துல இருக்கலாம். சோ அங்கேயும் அதே சூரியன் தான், ஒரே சூரியன் தான் எல்லா இடத்திலும் வந்து ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அந்த மாதிரிதான் தன்னுடைய அச்சிந்திய சக்தியினாலே
தனக்கென்று ஒரு ரூபம் உள்ள போதிலும் பகவான் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறார். எப்படி சூரியன், ஒரே ஒரு சூரியன் எல்லா ஊர்லயும் வந்து உதித்து பிரகாசம் கொடுப்பது போல பகவான் ஒருத்தரா இருந்தா கூட எல்லாருடைய மனசிலுமே வந்து அவர் வீற்றிருக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுது. அடுத்த ஸ்லோகம், ஆத்மௌ பௌஞேன சர்வத்ர சமம் பஸ்யதி யோர்ஜுன சுகம் பாயதி வா துக்கம் சயோகி பரமோ மதக. அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுகதுக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். சோ எப்படி வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரிதான் மற்ற உயிர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அது தன்னுடைய கஷ்டமாக யார் நினைக்கிறாங்களோ அவங்கதான் யோகி அப்படின்னு இந்த பகவான் சொல்றார். சில பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் பரமயோகி. அவன் தனது சுய அனுபவத்தால் எல்லோருடைய சுக துக்கத்தையும் அறிவான். சோ கிருஷ்ண உணர்வில் இருக்கிறவன் ஒரு யோகி தான். அவன் வந்து மற்றவங்களுடைய சுகம் என்ன, துக்கம் என்ன, அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இறைவனுக்குடனான தன்னோட உணர்வை மறக்காமல் இருக்கிறார்கள். மேலும் மகிழ்ச்சிக்கான காரணம், கிருஷ்ணரே மனிதனின் எல்லா செயல்களுக்கும் உன்னத அனுபவிப்பாளர். கிருஷ்ணரே எல்லா நாடுகளுக்கும் கிரகங்களுக்கும் உரிமையாளர். கிருஷ்ணரே எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பர் என்பதை அறிவதே. சோ நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா, நம்ம அமைதியா இருக்கணும். மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். போன சாப்டர்ல 5.29ல ஒரு ஸ்லோகம் படிச்சோம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி அப்படின்னு ஒரு சாந்தி மந்திரம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். பீஸ் ஃபார்முலா அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்வார். சோ 3 விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப பின்பற்றினோம் என்றால், நம்பி பின்பற்றினோம் என்றால், உறுதியாக பின்பற்றினோம் என்றால் நம்ம மனசுல எப்பவுமே அமைதி இருக்கும். நான் எதுக்கும் சொந்தக்காரன் கிடையாது, எல்லாத்துக்கும் அனுபவிப்பாளர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் தான். நம்ம சொந்த வீட்லயே இருந்தா கூட நம்ம வந்து இது என்னோட வீடு இல்ல, நான் வந்து பகவான் கிட்ட, பகவானுடைய வீடு இது, நான் வந்து கொஞ்ச நாள் ரெண்டுக்கு இருந்துட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சுக்கணும். அப்படி நினைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தர் வந்து வாடகை வீட்டுல இருக்கிறார். வாடகை வீட்டுல இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு சின்ன டேமேஜ், ஒரு ரிப்பேர் ஆயிடுச்சு. உடனே நம்ம அதை பார்த்து ஐயோ ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த வாடகை வீட்டுல இருக்கிறவங்க வந்து கஷ்டப்பட மாட்டான். என்ன பண்ணுவான், போன் எடுப்பான், ஒரு கால் பண்ணுவான் ஹவுஸ் ஓனருக்கு, இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்கு வீட்டுல, அதை வந்து சரி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவான் இல்லைங்களா. அப்ப அவனுக்கு அந்த கஷ்டமே இருக்காது. அதே மாதிரிதான் நம்ம வீட்டுல இருந்தா கூட, சொந்த வீட்டுல இருந்தா கூட நம்ம இதையும் வந்து ரெண்டட் ஹவுஸா நினைச்சுக்கிட்டு இது பகவானுடைய சொத்து, நான் வந்து இதுக்கு ஓனர் கிடையாது அப்படின்னு ப்ரொப்ரைட்டர்ஷிப் இல்லாம இருக்கும் போது நம்ம மனசுல அமைதி ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாத்துக்குமே வந்து இந்த கிரகங்களுக்கு உரிமையாளர், எல்லாமே வந்து படைத்தவர் அவரே. சோ 33 தேவர்களுக்கும் அவரே வந்து எஜமானர், அவரே கண்ட்ரோலர் அப்படிங்கிற அந்த இது இருக்கணும். நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன், நான் தான் கர்த்தா அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாது. அப்ப நம்மளுக்கு மனசுல அமைதி இருக்கும். அப்புறம் எல்லாத்துக்கும் உற்ற நண்பர் யார் அப்படின்னு கேட்டா, நம்ம கூட பிறந்தவங்களோ, நம்மளுடைய அம்மா அப்பாவோ, நம்மை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களோ, நமக்கு பிறந்த குழந்தைகளோ இவங்க யாருமே கிடையாது. இந்த ஜென்மத்துல இவங்க நம்மளோட இருந்தாங்க. போன ஜென்மத்துல நம்மளுக்கு அம்மா இருந்திருக்கலாம், அப்பா இருந்திருக்கலாம், எல்லா உறவுகளும் இருந்திருக்கலாம். நம்ம எடுத்த ஒவ்வொரு ஜென்மத்திலும் இந்த மாதிரி நிறைய உறவுகளோட தான் நம்ம இருந்திருப்போம். சோ அந்த மாதிரி இருந்திருக்கிற நம்மளுக்கு யார் நித்தியமான நண்பன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பகவான் ஒருத்தர் மட்டும்தான். சோ இந்த உண்மை யாருக்கு புரிந்திருக்கிறதோ அவர்களுடைய மனதிலே அமைதி நிலைத்திருக்கும் அப்படின்னு இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரையில சொல்றார். நம்மளுக்கும் பகவானுக்கும் என்ன உறவு அப்படிங்கறத மறந்ததுனாலதான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்து பிறந்தோம். இப்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சோ தான் மகிழ்ச்சியாக இருப்பதால் கிருஷ்ண உணர்வினன் கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை எல்லா இடங்களிலும் விநியோகிக்க முயல்கிறான். இப்ப கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க அவங்களும் அமைதியா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. சோ மத்தவங்களும் இந்த அமைதியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அந்த கிருஷ்ண பக்தியை வந்து மத்த எல்லாருக்குமே வந்து விநியோகம் பண்றதுக்கு அவங்க தங்களால் ஆன முயற்சியை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். சோ பக்குவமான யோகி கிருஷ்ணரை அடைவதன் முக்கியத்துவத்தை பிரச்சாரம் செய்ய முயல்வதால் அவனே உலகத்திலேயே மிகச்சிறந்த வள்ளல், பகவானின் மிக நெறிய தொண்டன். சோ இப்ப வந்து அவனை வந்து என்ன நிலைக்கு உயர்த்தறார், அவன்தான் வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டார் ஸ்ரீல பிரபுபாதர். அவன்தான் பகவானுடைய மிகப்பெரிய தொண்டன் அப்படின்னு சொல்லிட்டார்.
யாரு? பகவானுடைய அந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்கின்ற அந்த கிருஷ்ண பக்தன். சோ இறைவன் பக்தன் மற்ற உயிர்களின் நலனை எப்போதும் விரும்புவதால் அவர் எல்லோருக்கும் உற்ற நண்பனாக உள்ளான். அவனே மிகச்சிறந்த யோகி. சோ எல்லாத்தையுமே வந்து நண்பன், பகைவன் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது இவனை அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லாம எல்லாரையுமே நண்பராக நினைக்கிறதுனால அவனே சிறந்த யோகி. தன்னுடைய சுய லாபத்திற்காக யோகத்தில் பக்குவம் அடைய விரும்பாமல் பிறருக்காகவும் முயல்கிறான். சோ ஒரு கிருஷ்ண பக்தன் தனக்காக மட்டும் நினைக்கிறது கிடையாது. எல்லோரையுமே வந்து எப்படி ஸ்ரீல பிரபுபாதர் இந்த மக்களை எல்லாம் கிருஷ்ண பக்தியிலே கூட்டிட்டு போய் பகவானை வந்து பகவானுடைய அந்த கோலோக பிருந்தாவனத்துக்கு அழைத்து செல்லணும் அப்படிங்கிற அந்த நினைப்புல வந்து தன்னுடைய அந்த பக்தி பாதையில அமைச்சு கொண்டார் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பிறருக்காகவும் முயல்கிறான். சோ எல்லா ஆச்சாரியர்களும் அப்படிதான். ராமானுஜாச்சாரியார் எடுத்துக்கோங்க, மதில் மேல ஏறி நாம் நமோ நாராயணா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து சொல்றார். குரு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார், ஆனா இவர் சொல்றார். அப்போ குரு சொல்றார், நீ வந்து நரகத்துக்கு போவாய் அப்படிங்கிறார். பரவாயில்ல, நான் ஒருத்தர் நரகத்துக்கு போனா பரவாயில்ல, இந்த மக்கள் எல்லாம் வந்து விடுதலை அடைந்து பகவானை சென்று அடைவார்கள் அப்படின்னு அவங்க வந்து தங்களுக்காக என்றைக்குமே முயற்சிப்பது கிடையாது. மற்றவங்களுக்காக அவர்கள் முயற்சிக்கிறார்கள். தங்களுடைய சுய முன்னேற்றத்தை மட்டும் விரும்பும் யோகி அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பக்குவம் இல்லாதவர்கள். இறைவனின் தூய பக்தனுக்கும் உள்ள வேற்றுமை இதுவே. சோ தங்களுடைய செல்பிஷ்னஸா இருந்தா அவன் யோகியே கிடையாது. ஆனா ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு சுயநலம் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு இங்க சொல்றார். பக்குவமான தியானத்திற்காக தனியிடத்துக்கு செல்லும் யோகி ஒவ்வொரு மனிதனையும் கிருஷ்ண உணர்வினை நோக்கி திருப்புவதற்கு தன்னால் இயன்றவரை முயலும் பக்தனை போன்று பக்குவம் அடைந்தவன் அல்ல. அப்போ இங்க யோகி யாரு, பக்தன் யாரு? யோகி என்ன பண்ணா, தன்னிலையை தான் வந்து தன் பக்தியில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தனி இடத்தை நோக்கி போகிறான். எதுக்கு? பகவானை தியானம் செய்வதற்காக. ஆனா கிருஷ்ண பக்தன் என்ன பண்றார்? எல்லாரையுமே பக்தியில ஈடுபடுத்தி எல்லாரும் தானடைந்த இன்பத்தையும் அமைதியையும் அவங்களும் அடையணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. அப்போ இதுல யார் உண்மையான யோகி? நீங்களே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நீங்க சொல்லுங்க, யார் உண்மையான யோகி? பக்தன் தான். அவங்களுக்கு வந்து தன்னலம் அப்படிங்கிறதே தன்னலம் கிடையாது. அதனால அவங்கதான் உண்மையான யோகி அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இங்க சொல்றார். நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன்.